நம்ம இடம் வந்துருச்சு, இறங்க. முதல் தடவை இதுல வரும்போது கொஞ்சம் தலை சுத்துற மாதிரி தான் இருக்கும். தலை சுத்துற பரவாயில்ல, நாக்கே தெளிச்சோம். என்னது, நாக்கு தெளிதா? உனக்கு தெலுங்கு பாஷெல்லாம் கூட தெரியுமா? நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற? நாக்கு தழுதியா? தலை புடிச்சு போச்சு போ. அழகின்றால் இவள்தானா, அழகுக்கே அழகானா. அடடா, இந்த இடத்துல தீயா வேலை செய்யற குமாரு. உன் கடலைய அப்புறமா வறுத்துக்கோ, முதல்ல வா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஓ, நீங்க இந்த வேலை தான் பாக்குறீங்களா? இஞ்சிடும். ஆட தேச்சிக்கலாம்பா.